ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். நம்ம இன்றைக்கி மட்டன் குழம்பு, மட்டன் மிளகு வறுவல் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் மட்டன் குழம்புக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கான அளவுகள் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. மட்டன் 1 கிலோ எடுத்திருக்கேன். அதை நல்லா சுடுதண்ணியில் வாஷ் பண்ணி உப்பு மஞ்சள் போட்டு பரட்டி வச்சுருக்கேன். இதை குக்கரில் ஒரு 2 விசில் விட்டுக்கலாம். 3 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு உப்பு போட்டு 2 விசில் விட்டுக்கோங்க. மட்டன் 3/4 வாசி வேந்தால் போதும், அதனால் 2 விசில் போதும். விசில் வரக்குள்ளே நம்ம சாந்து அரைச்சிடலாம். ஒரு பேனில் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டு எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா சுருண்டு வர வரைக்கும் வதக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. மட்டன் குழம்புக்கு தக்காளி அதிகம் போடக்கூடாது. மட்டன் குழம்பாக இருந்தாலும் சரி, சிக்கன் குழம்பாக இருந்தாலும் சரி, தக்காளி கம்மியாக போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலாஸ்லாம் ஆட் பண்ணி ஒரு பரட்டிக்கலாம். பொடியெல்லாம் போட்டதும் அடி பிடிச்சிரும், அதனால் சிம்மில் வச்சு பரட்டி விட்டுக்கோங்க. ஒரு 2 மினிட்ஸ் இருந்தால் போதும், ஆஃப் பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம எடுத்து வச்சுருக்க ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிடலாம். குழம்புக்கு இதுதான் ரொம்ப முக்கியம். இதோட அளவுகள் தான் ரொம்ப முக்கியம். அதனால் நான் கீழே போட்டிருக்க மாதிரியே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் பட்டை கிராம்பு போடணும், இல்லைன்னா பட்டை கிராம்பு வதங்கிடும். அவ்வளோதாங்க, தேங்காயும் அரைச்சாச்சு, சாந்து எல்லாம் அரைச்சி வச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு விசில் வந்துருச்சான்னு பார்த்துட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். மட்டன் தனியாகவும் மட்டன் சூப்பு தனியாகவும் எடுத்து வச்சிடலாம். குழம்புக்கு தேவையான எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ குழம்பு தாளித்து விட்டுடலாம். அடுப்பில் ஒரு பெரிய பாத்திரம் வச்சுக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் விட்டு நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 5 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. பேஸ்ட்டு நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க மட்டன் ஆட் பண்ணிக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. மட்டன் இஞ்சி பூண்டில் நல்லா மிங்கிளானதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க சாந்தெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒன்றுன்னா வெங்காயம் தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, வதக்கி அதை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணி ஒரு கொதி வந்துடட்டும். மட்டன் குழம்புல 1/4 வாசி வெந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் 2 விசில் போதும், 3/4 வாசி வெந்தால் போதும்னு நான் சொன்னேன். அடுத்தது நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதை ஆட் பண்ணிடலாம். மட்டன் குழம்புல தண்ணி எதுவும் ஊற்றாதீங்க. நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா சூப்பு, மட்டன் சூப்பையே ஊற்றி குழம்பு நல்லா கொதிக்க விடுங்க. இந்த சூப் ஊற்றினா தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, குழம்பு எல்லாம் கூட்டி வச்சாச்சு. ஒரு தட்டு போட்டு மூடி கொதி வரட்டும். குழம்பு கொதித்து பச்சை வாசனை போயிடுச்சு. நெக்ஸ்ட்டு கடுகு கருவேப்பிலை தாளித்து கொட்டிடலாம். அவ்வளோதாங்க, நம்ம மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு மட்டன் மிளகு வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. அடுப்பில் ஒரு பேன் வச்சு ஆயில் விட்டுக்கோங்க. 2 பச்சை மிளகாய் நீளமாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் தான் மஸ்ட்டு இந்த மிளகு வறுவலுக்கு. பெரிய வெங்காயம் போட்டால் டேஸ்ட் இருக்காது. சின்ன வெங்காயம் ஒரு 150 கிராம் கட் பண்ணி போட்டு தாளித்து விட்டுக்கோங்க. அந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க மட்டன் ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. சில பேர் மட்டன் குழம்பே கொஞ்சம் ஊற்றி நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுருவாங்க. அதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும்.
நான் இன்றைக்கி மிளகு வறுவல் செய்கிறனால அதை நான் ஆட் பண்ணலை. வீடியோ எடுக்கிறக்குள்ளே தம்பி என்னை போட்டு வாட்டி எடுத்துட்டான். அதனால தான் சம் கிளிப்பிங்ஸ் வந்து ஷேக் ஆகிற மாதிரி இருக்கும். சாரி ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கிறேன். அடுத்தது வந்து எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. தேவையான அளவு மிளகுத்தூள் போட்டு நல்லா வதக்கி எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட மிளகு வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி எல்லோரும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிஜமாகவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். டாட்டா. தேங்க்யூ ஃபார் யுவர் வாட்சிங்.